பிதாசுதன் பரிசுத்தாவியின் பேராலே இயேசுவின் திரு இருதயத்தை நோக்கி ஜெபம். இயேசுவின் திரு இருதய நேசமே, உமது சிநேகம் எங்கள் இருதயத்தில் பற்றி எரிய செய்தருளும். இயேசுவின் திரு இருதய திடனே, எங்களை திடப்படுத்தியருளும். இயேசுவின் திரு இருதய இரக்கமே, எங்கள் இருதயத்துக்கு மன்னிப்பு தந்தருளும். இயேசுவின் திரு இருதய பொறுமையே, எங்கள் இருதய குறைகளை பொறுத்தருளும். இயேசுவின் திரு இருதய அரசாட்சியே, எங்கள் இருதயத்தை உமது கைவசப்படுத்தியருளும். இயேசுவின் திரு இருதய சித்தமே, எங்கள் மனதை ஆட்கொள்ளும். இயேசுவின் திரு இருதய பற்றுதலே, எங்கள் இருதயத்தை தகன பலியாக்கியருளும். சென்ம மாசணுகாத கன்னிமரியே, இயேசுவின் திரு இருதயத்தை நோக்கி எங்களுக்காக மன்றாடும். ஆமேன். இயேசுவின் திரு இருதய நவநாள் ஜெபம். கேளுங்கள் கொடுக்கப்படும், தேடுங்கள் அகப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் என்று திருவுளம் பற்றி இருக்கிற திவ்ய இயேசுவே, தேவரையுடைய இதயத்தில் நின்று உற்பத்தியாகி ஆராதனைக்குரிய உமது திருநாளில் உரைக்கப்பட்ட இந்த வாக்கு தத்தங்களை நம்பிக்கொண்டு உயிருள்ள விசுவாசத்தால் ஏவப்பட்டு உம்முடைய திருப்பாதத்தில் அடியோர்கள் சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளும் மன்றாட்டுக்கள் சகல நன்மைகளுக்கும் பேறு பலன்களுக்கும் வற்றாத ஊரணியாகிய தேவருடைய திரு இதயத்தில் நின்றல்லாமல் வேறு யாரிடத்தில் நின்று இதை கேட்கப் போகிறோம்? தயாள சம்பன ஐசுவரியங்களை எல்லாம் அடங்கிய பொக்கிசுங்களேயன்றி வேறெங்கே நாங்கள் இதை தேடப் போகிறோம்? தாமே பிரசனமாகிறதுமாய் நாங்கள் அவரிடத்திற்கு போக வழியுமாயிருக்கிற உமது திரு இருதய வாசலிடத்தில் வந்து தட்டாமல் வேறெங்கே நாங்கள் தட்டி கேட்கப் போகிறோம்? ஆகையால் எங்கள் நேச இயேசுவின் திரு இருதயமே, தேவரையுடைய தஞ்சமாக ஓடி வந்தேன். இக்கட்டு இடைஞ்சலில் எங்கள் ஆறுதல் நீரே, துன்ப துயரத்தில் எங்கள் அடைக்கலம் நீரே, சோதனை தருணத்தில் எங்களுக்கு ஊன்றுகோல் நீரே. தேவரீருக்கு சித்தமானால் அற்புதம் வேண்டியிருந்தாலும் நடத்தி இந்த வரத்தை எங்களுக்கு தந்தருளீர் என்று நம்பி இருக்கிறோம். தேவரீர் சித்தம் வைத்தாலே போதும், எங்கள் ஜெபம் பிரார்த்தனைகள் அனுகூலமாகும். திவ்ய இயேசுவே, தேவரீருடைய நன்மை வாரங்களுக்கு நாங்கள் முழுவதும் அபாத்திரவான்தான். ஆயிலும் நாங்கள் இதனாலே அறியப்பட்டு பின்னடைந்து போவேனல்ல. தேவரீர் இரக்கத்தின் தேவனாகையால் துக்க மனஸ்தாபப்படும் தாழ்ச்சியுள்ள இதயத்தை தேவரீர் தந்தருள்வீரல்ல. உமது இரக்கமுள்ள கண்களால் எங்களை நோக்கியருளும். எங்கள் நிர்பாக்கியத்தையும் பலவீனத்தையும் கண்ட மாத்திரத்தில் தேவரீருடைய கிருபை நிறைந்த இருதயம் எங்களுக்கு இறங்காமல் போகாது. இரக்கமுள்ள திரு இருதயமே, எங்கள் விண்ணப்பத்தின் மட்டில் தேவரீர் என்ன தீர்மானம் செய்தாலும் சரியே, தேவரீரை நாங்கள் வாழ்த்தி வணங்கி போற்றி புகழ்ந்து சேவிக்க நாங்கள் ஒரு காலம் பின்வாங்குவேனல்ல. அன்புக்குரிய இரட்சகரே, ஆராதனைக்குரிய உம்முடைய திவ்ய இருதய தீர்மானத்திற்கு முழுவதும் அமைந்து நடக்க நாங்கள் செய்தும் சுகீர்த முயற்சியை கிருபையாய் கையேற்று கொள்ளும். நாங்களும் சகல சிருஷ்டிகளும் இப்படி உமது சித்தத்தை நாடி நடந்து சதாகாலத்திற்கும் இதை நிறைவேற்ற ஆசையாயிருக்கிறோம். ஆமேன். அனைவரும் எழுதி நிற்போம். வருகை பாட. அன்பு தீபம் இதயமேந்தி சங்கமமாவோ, அன்பர் இயேசு பலியிணைந்து சரித்திரமாவோ. அன்பு தீபம் இதயமேந்தி சங்கமமாவோ, அன்பர் இயேசு பலியிணைந்து சரித்திரமாவோ. அருளதி பாயம் இந்த திருப்பலிதனிலே அரும்பெரும் பலியாய் நமது தியாக பலிகளை அச்சனை பூவாய்
அன்பர் இயேசு பலி இணைந்து சரித்திரமாவோம். இந்த பலி இறையின் பலி இணையில்லாத பலிதான். இந்த பலி இறையின் பலி இணையில்லாத பலிதான். நன்மை நெறியிலே நம்மை பயிரவும் நாளும் நமக்குள்ளே நம்பிக்கை வளர்ப்பதும். இந்த பலி இறையின் பலி இணையில்லாத பலிதான். இந்த பலி இறையின் பலி இணையில்லாத பலிதான். இறைவனே தம்மையே இறைவனே இறைவனே தம்மையே மனிதருக்கு அளிக்கும் இணையற்ற பலியின் புனித நிகழ்விலே அன்பு தீபம் இதயமேந்தி சங்கமமாவோம். அன்பர் இயேசு பலி இணைந்து சரித்திரமாவோம். அன்பு தீபம் இதயமேந்தி சங்கமமாவோம். அன்பர் இயேசு பலி இணைந்து சரித்திரமாவோம். தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே நம் தந்தையாகிய கடவுளிடமிருந்தும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடமிருந்தும் அருளும் அமைதியும் உங்களோடு இருப்பதாக. உம் ஆன்மாவோடும் இருப்பதாக. திருப்பலி முன்னுரை. தூய்மை மிகு இயேசுவின் திரு இருதயத்திற்கும் புனித மரியாவின் மாசற்ற இருதயத்திற்கும் அர்ப்பணிக்கப்பட்ட நமது திரு இருதய ஆண்டவர் ஆலயத்தின் மகிமையை பறைசாற்றும் வகையில் புதுக்கோட்டை பங்கின் ஆண்டு பெருவிழா திருப்பலியில் பங்கேற்க வருகை தந்துள்ள அனைத்து இறைமக்களையும் உள்ளன்போடு வரவேற்கிறேன். கடந்த ஜூன் 24ஆம் தேதி கொடியேற்றத்துடன் இப்பெருவிழா நிகழ்வுகள் தொடங்கி ஒவ்வொரு நாளும் இயேசுவின் தூய்மை மிகு திரு இருதயத்தை பற்றி தியானித்து திருப்பலியில் பங்கு பெற்று இறை ஆசிரை பெற்றுக்கொண்ட நாம் திரு இருதய ஆண்டவர் நமக்கு செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் இன்று நன்றி செலுத்துவோம். மேலும் இன்றைய திருப்பலியில்
புனித மரியாவின் மாசற்ற திரு இருதயத்தை பற்றி தியானிக்க லூக்கா 2:19 படி மரியா இந்நிகழ்ச்சிகளை எல்லாம் தம் உள்ளத்தில் இருத்தி சிந்தித்து கொண்டிருந்தார் என்றும், மரியா நமக்காக பரிந்து ஜெபித்து பெற்றுக் கொடுத்த எல்லா நன்மைகளுக்காகவும் இன்று நன்றி செலுத்துவோம். தொடர்ந்து இயேசுவின் மகா பரிசுத்த திரு இருதயமும் புனித மரியாவின் மாசற்ற திரு இருதயமும் நம் ஒவ்வொருவரையும், நம் பங்கை சிறப்பாக வழிநடத்தி வரும் அருட்பணியாளர்கள் இருவரையும், மேலும் இன்றைய திருப்பலியில் கலந்து கொள்ளும் அருட்பணியாளர்களையும், மறையுரை வழங்க இருக்கின்ற அருட்பணி மரிய சூசை அடிகளாரையும் நிறைவாக ஆசீர்வதிக்க வேண்டுமாய் இந்த தெய்வீக தியாக பலியில் பங்கு பெற்று ஜெபிப்போம். இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, புனித மரியாவின் மாசற்ற இருதய திருவிழாவை கொண்டாடுகின்ற இந்நன்னாளிலே இந்த திருவிழா திருப்பலியை நிறைவேற்றி நமக்காக ஜெபிக்க வந்திருக்கின்ற அருள் தந்தை எஸ் மரிய சூசை அடிகளார் திருச்சி மறைமாவட்டம் அவர்களை பங்கு தந்தை சார்பாகவும் என் சார்பாகவும் இறைமக்கள் சார்பாகவும் அன்போடு வருக வருக என வரவேற்கின்றோம். இன்று சிந்தனைக்காக நமக்கு கொடுக்கப்பட்ட சிந்தனை மைய கருத்து, மரியா இந்நிகழ்ச்சிகளை எல்லாம் தம் உள்ளத்தில் இருத்தி சிந்தித்து கொண்டிருந்தார். மரியா இந்நிகழ்ச்சிகளை எல்லாம் தம் உள்ளத்தில் இருத்தி சிந்தித்து கொண்டிருந்தார். இந்த திருப்பலியிலே நாம் பங்கில் உள்ள அனைத்து இறை மக்களுக்காகவும் குடும்பங்களுக்காகவும் ஜெபிப்போம். அனைத்து குடும்பங்களிலும் அன்பு, இரக்கம், சமாதானம், ஒற்றுமை நிலவவும், அனைவரும் உடல் உள்ள சுகத்தோடு வாழவும், இறை நம்பிக்கையில் வளர்ந்து அவர்கள் நினைத்த காரியங்கள் அனுகூலமாகவும், அவர்கள் குடும்பத்தில் இறந்து போன அனைத்து ஆன்மாக்களுக்காகவும், செய்கின்ற தொழிலிலே மேன்மை காணவும் இந்த திருப்பலியை ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். மேலும் செபஸ்தியான், புனிதா தங்களுடைய திருமண நாளை கொண்டாடுகிறார்கள். இறைவன் இவர்களுக்கு செய்த எல்லா நன்மைகளுக்கு நன்றியாகவும் இறை ஆசின் முழுமையாக தங்கவும் இந்த திருப்பலியை ஒப்பு கொடுக்கின்றார்கள். அமெரிக்காவில் வாழும் ஜான்சிக்கு சுக பிரசவமாகவும், குடும்பத்தில் அமைதி சமாதானம் நிலவவும், மன்னார்குடி சோபியாவுக்கு நல்ல வரன் கிடைப்பதற்கும் இந்த திருப்பலி ஒப்பு கொடுக்கப்படுகிறது. டெரசாவிற்கு இறைவன் செய்த அனைத்து நன்மைகளுக்கு நன்றியாகவும், மியா பார்லர் முதல் ஆண்டை ஆசிர்வதிக்கவும், தொடர்ந்து வளர்ச்சி காணவும் இறையாசிர் வேண்டியும் இந்த திருப்பலியை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றார்கள். மேலும் அருண் ஜார்ஜ் தன்னுடைய பிறந்தநாள் விழாவை கொண்டாடுகிறார். இறைவன் இவரை நிறைவாக ஆசிர்வதிக்கவும், உடல் உள்ள சுகம் வேண்டியும், செய்கின்ற தொழிலிலே மேன்மை காணவும், பிள்ளைகள் நன்றாக படிக்கவும் இறையாசிர் வேண்டியும் இந்த திருப்பலியை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றார்கள். எம் மைக்கேல் இவருடைய 28ஆம் ஆண்டு நினைவிலே இறைவன் இந்த ஆன்மாவை நித்திய இலைப்பாற்றி அடைய இந்த திருப்பலியை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றார்கள். முத்துக்குமார், அமுல், லீமா தங்களுடைய 2ஆம் ஆண்டு திருமண நாளை கொண்டாடுகிறார்கள். இறைவன் இவர்களுக்கு செய்த எல்லா நன்மைகளுக்கு நன்றியாகவும், மகன் ரெனானுக்கு உடல் உள்ள சுகமும், கல்வியிலும் ஒழுக்கத்திலும் ஞானத்திலும் சிறந்து விளங்கவும், மேலும் சாந்தி கருணைராஜன் குடும்பத்திற்கு இறைவன் செய்த எல்லா நன்மைகளுக்கு நன்றியாகவும், பத்திரம் நல்ல முறையில் பதிவு செய்தமைக்கு நன்றியாகவும், மேலும் எல்ஐசி ஆரோக்கியசாமி மலர் குடும்பத்திற்கு கடந்த ஆண்டில் இறைவன் செய்த எல்லா நன்மைகளுக்கு நன்றியாகவும், அன்னை மரியாள், பெனிட்டா, அனிட்டா இவர்களுக்கு செய்த எல்லா நன்மைகளுக்கு நன்றியாகவும், வேலைவாய்ப்பு கிடைத்ததற்கு நன்றியாகவும், குடும்பத்திலே இறையாசிர் கிடைக்கவும் இந்த திருப்பலியை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றார்கள். மேலும் நம்முடைய தனிப்பட்ட தேவைகளுக்காகவும் குடும்ப தேவைகளுக்காகவும் இந்த திருப்பலியிலே நம்பிக்கையோடு மன்றாடி ஜெபிப்போம். ஆண்டவர் இயேசுவின் அன்பிற்கு எதிராக நாம் செய்த குற்றங்கள் குறைகளை நினைத்து பார்த்து அவற்றிற்காக மனம் வருந்துவோம், மன்னிப்பு வேண்டுவோம். எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே, உங்களிடமும் நான் பாவியை ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும்பாவமே. ஆகையால் எப்பொழுதும் கன்னியான தூய மரியாதையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் தேவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன். எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து
நம் உள்மன காயங்களை குணப்படுத்தி நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக. ஆமென். ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். இயேசுவே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். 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 உன்னதங்களிலே கடவுளுக்கு மாட்சி உண்டாகுக. உலகினிலே நல் மனத்தோர்க்கு அமைதி உண்டாகுக. புகழ் என்றோம் யாம் உம்மையே வாழ்த்துகின்றோம் இறைவனே. உமக்கு ஆராதனை புரிந்து உம்மை மாட்சிப்படுத்துகின்றோம் யாம். உமது மேலான ஆற்றல் அனைத்தும் கொண்டு இலங்கும் வல்ல தந்தை இறைவனே. ஒரே மகனாக உதித்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இறைவனே. உலகின் பாவம் போக்குபவரே ஈரம் மீது இறங்குகிறீர். உலகின் பாவம் போக்குபவரே எங்கள் மன்றாட்டை ஏற்றருளீர். நீர் ஒருவரே ஆண்டவர். நீர் ஒருவரே உன்னதர். தூய ஆவியோடு தந்தை இறைவனின் ஆட்சியில் இருப்பவர் நீரே. மன்றாடுவோமாக. இறைவா, இரக்கம் நிறைந்த தந்தையே, உம் ஒரே திருமகன் சிலுவையில் தொங்கிய போது தம் அன்னையாம் புனித கன்னி மரியாவை எங்களுக்கு அன்னையாக தந்தருளினார். இவ்வாறு அந்த அன்னையின் அன்பு எங்களுக்கு துணை நிற்பதால் உமது திரு அவை மேன்மேலும் வளம் பெற்று தம் மக்களின் புனிதத்தை கண்டுகளிக்கவும் மக்களின் குடும்பங்கள் அனைத்தையும்
தன் அரவணைப்பில் ஈர்த்து கொள்ளவும் அருள்வீராக. உம்மோடு தூயாவியாரின் ஒன்றைப்போல் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோ. முதல் வாசக முன்னுரை. மகளே சீயோன், மகிழ்ச்சியால் ஆர்ப்பரி, ஆரவாரம் செய், அகமகிழ்ந்து அக்களி. ஏனெனில் இஸ்ரவேலின் கடவுளாகிய ஆண்டவர் உன் நடுவில் இருக்கின்றார். நீ இனி எந்த தீங்கிற்கும் அஞ்ச மாட்டாய் என்று இறைவாக்கினர் செப்பனியாவின் வழியாக இறைவன் கூறுவதை கேட்டு நம்முடைய வாழ்விலும் நாம் இனி எந்த தீங்கிற்கும் அஞ்சாதபடி வாழ நம் திரு இருதய ஆண்டவர் நம் நடுவில் இருக்கின்றார் என்ற முழு நம்பிக்கையோடு இந்த முதல் வாசகத்திற்கு செவிமடுப்போம். முதல் வாசகம். செப்பனியா எழுதிய நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 3, இறை வார்த்தைகள் 14 தொடங்கி 18 இறுதியாக. மகளே சீயோன், மகிழ்ச்சியால் ஆர்ப்பரி, இஸ்ரவேலே ஆரவாரம் செய். மகளே எருசலேம், உன் முழு உள்ளத்தோடு அகமகிழ்ந்து அக்களி. ஆண்டவர் உன் தண்டனை தீர்ப்பை தள்ளிவிட்டார், உன் பகைவர்களை அப்புறப்படுத்தினார். இஸ்ரவேலின் அரசராகிய ஆண்டவர் உன் நடுவில் இருக்கின்றார். நீ இனி எந்த தீங்கிற்கும் அஞ்ச மாட்டாய். அந்நாளில் எருசலேமை நோக்கி இவ்வாறு கூறப்படும்: சீயோனே, அஞ்ச வேண்டாம், உன் கைகள் சோர்வடைய வேண்டாம். உன் கடவுளாகிய ஆண்டவர் உன் நடுவில் இருக்கின்றார். அவர் மாவீரர், மீட்பு அளிப்பவர். உன் பொருட்டு அவர் மகிழ்ந்து களி கூறுவார். தம் அன்பினால் உனக்கு புத்துயிர் அளிப்பார். உன்னை குறித்து மகிழ்ந்து ஆடி பாடுவார். உன் திருவிழா காலம் போல் இருக்கும். உனது துன்பத்தை அகற்றிவிட்டேன், ஆகவே இனி நீ இழிவடைய மாட்டாய். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. உமக்கு நன்றி. ஆண்டவரை ஏற்றி போற்றிடுதே, எந்த நான்மா ஆண்டவரை ஏற்றி போற்றிடுதே. இந்த அடிமை என்னை அவர் நினைந்ததனால் அந்த மீட்பரின் நெஞ்சம் மகிழ்கின்றதே. இந்த நான்மா ஆண்டவரை ஏற்றி போற்றிடுதே. என்னை தினம் வாழ்த்திடுமே. வல்லவர் எனக்காய் பெரியன புரிந்தார். வையகம் என்னை தினம் வாழ்த்திடுமே. அவர் தம்பதம் பணிவு தலைமுறைக்கெல்லாம் தயவருள்வார். அவர் தூயவரா
ஆண்டவரை ஏற்றி போற்றிடுதே. பசித்தோரை பல நலன் கொண்டு நிரப்பி செல்வரை வெறுங்கையரென விடுத்தார். எந்த ஆண்டவரை ஏற்றி போற்றிடுதே. இந்த அடிமை என்னை அவன் நினைந்ததனால் அந்த மீட்பரின் நெஞ்சம் மகிழ்கின்றதே. எந்த ஆண்டவரை ஏற்றி போற்றிடுதே. இரண்டாம் வாசக முன்னுரை. திருச்சட்டத்திற்கு உட்பட்டிருந்த நம்மை மீட்பதற்கு கடவுள் தேர்ந்தெடுத்த பாத்திரம்தான் நாம் அன்னை மரியாள். ஆம், அன்னை மரியாள் ஈன்றெடுத்த இறைமகன் இயேசுவின் ஆவியை நம் உள்ளங்களுக்குள் அனுப்பி அப்பா தந்தையே என அழைக்க உரிமை கொடுத்த உன்னத கடவுளுக்கு நன்றி கூறி நாம் அனைவரும் கடவுளின் பிள்ளைகளாகவும் உரிமை பேறு உடையவர்களாகவும் வாழ நம்மை அழைக்கும் இன்றைய இரண்டாம் வாசகத்திற்கு செவிமடுப்போம். இரண்டாம் வாசகம். கலாத்தியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 4, இறை வார்த்தைகள் 4 முதல் 7 முடிய. காலம் நிறைவேறிய போது திருச்சட்டத்திற்கு உட்பட்டிருந்த நம்மை மீட்டு தம் பிள்ளைகள் ஆகுமாறு கடவுள் தம் மகனை பெண்ணிடம் பிறந்தவராகவும் திருச்சட்டத்திற்கு உட்பட்டவராகவும் அனுப்பினார். நீங்கள் பிள்ளைகளாய் இருப்பதால் கடவுள் தம் மகனின் ஆவியை உங்கள் உள்ளங்களுக்குள் அனுப்பியுள்ளார். அந்த ஆவி அப்பா தந்தையே என கூப்பிடுகிறது. ஆகையால் இனி நீங்கள் அடிமைகள் அல்ல, பிள்ளைகள்தாம். பிள்ளைகளாகவும் உரிமை பேறு உடையவர்களாகவும் இருக்கிறீர்கள். இது கடவுளின் செயலே. ஆண்டவரின் அருள்வாக்கு. அல்லேலூயா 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 அல்லேலூயா. ஆண்டவரை ஏற்றி போற்றிடுதே. மீட்பராம் கடவுளை நினைந்து மகிழ்கின்றதே. வல்லவராம் கடவுள் அரும்பெரும் செயல் புரிந்துள்ளார். எனக்கு வல்லவராம் கடவுள் அரும்பெரும் செயல் புரிந்துள்ளார். அல்லேலூயா அல்லேலூயா
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே மாட்சி உமக்கே. லூக்கா நற்செய்தி அதிகாரம் 2 வசனங்கள் 15 முதல் 19 முடியும். வானதூதர் அவர்களை விட்டு விண்ணகம் சென்ற பின்பு இடையர்கள் ஒருவர் நோக்கி, வாருங்கள், நாம் பெத்லெஹேமுக்கு போய் ஆண்டவர் நமக்கு அறிவித்திருக்கிற நிகழ்ச்சியை பார்ப்போம் என்று சொல்லிக்கொண்டு விரைந்து சென்று மரியாவையும் யோசேப்பையும் தீவன தொட்டி கிடத்தியிருந்த குழந்தையும் கண்டார்கள். பின்பு அந்த குழந்தையை பற்றி தங்களுக்கு சொல்லப்பட்ட செய்தியை தெரிவித்தார்கள். அதை கேட்ட யாவரும் இடையர்கள் தங்களுக்கு சொன்னவற்றை குறித்து வியப்படைந்தனர். ஆனால் மரியா இந்நிகழ்ச்சியெல்லாம் தம் உள்ளத்தில் இருத்தி சிந்தித்துக் கொண்டிருந்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இறைவனை இதயத்தில் சுமப்போம், இன்பத்தை வாழ்வில் சுமப்போம். இறை இயேசுவில் எனக்கு மிகவும் அருமையான சகோதரர்களே சகோதரிகளே, ஆண்டவரது திருசன்னிதானத்தில், அவரது திருப்பிரசன்னத்தில், அவரது திருப்பெயரால் கூடி வந்திருக்கிறோம். கடந்த ஓராண்டாக கடவுள் நமக்கு செய்த எல்லா நன்மைகளையும் நன்றியோடு நினைத்து பார்த்தவர்களாய், நெஞ்சம் நிறைந்த நன்றி பெருக்கோடும் உள்ளம் நிறைந்த உவகையோடும் இன்று அந்த இயேசுவின் இதயத்தை நன்றி பெருக்கோடு நினைத்து நன்றி விழா கொண்டாடி கொண்டிருக்கிறோம். பங்கு பெரு விழாவாக கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த நல்ல நாளில் நாம் மரியாவின் மாசற்ற இதயத்தை சிந்திப்பதற்காக இன்றைய நாளினுடைய மறையுறை சிந்தனை நம்மை அழைக்கிறது. அதற்கு முன்னதாக உங்களுக்கு ஒரு கேள்வி வைத்திருக்கிறேன். கேள்வியிலிருந்து தான் இந்த மறையுரையை தொடங்க போகிறேன். என்ன கேள்வி? உங்கள் எல்லோருக்கும் இதயம் இருக்கிறதா? ஈஸியான கேள்வியா கஷ்டமான கேள்வியா? பதில் சொல்றீங்களோ சொல்லலையோ, அடுத்தது கேள்வி ஈஸியா கஷ்டமா? அவுட் ஆஃப் சிலபஸ்னு சொல்லிடாதீங்க. உங்கள் எல்லோருக்கும் இதயம் இருக்கிறதா? இருக்கிறது ஃபாதர். அந்த இதயம் எங்கு இருக்கிறது? அடுத்த கேள்வி. இல்லை, ஒரு கேள்வி தானே கேட்குறேன்னு சொன்னீங்க, எதுக்கு அடுத்த கேள்வி கேட்குறீங்கன்னு கேட்குறீங்களா? உங்கள் எல்லோருக்கும் இதயம் இருக்கிறது, எனக்கும் இதயம் இருக்கிறது. அந்த இதயம் இப்போது எங்கு இருக்கிறது? சரி, யோசித்து கொண்டே இருங்க மறையுரை நடக்கும்போது. அடுத்து, அந்த இதயம் உங்களிடம் இருக்கிறது என்றால் அந்த இதயத்தில் யார் இருக்கிறார்? கணவனது இதயத்தில் மனைவி இருக்க வேண்டும், மனைவியின் இதயத்தில் கணவர் இருக்க வேண்டும், பிள்ளைகளின் இதயத்தில் பெற்றோர் இருக்க வேண்டும், பெற்றோரின் இதயத்தில் பிள்ளைகள் இருக்க வேண்டும். மாற்றி சொல்லிவிட வேண்டாம், மாற்றி வாழ்ந்து விட வேண்டாம், மாற்றி வைத்து விட வேண்டாம். சரி, இப்படி சில கேள்விகளோடு தான் இந்த நாளினுடைய சிந்தனையை அணுக வேண்டியதாய் நான் பார்க்கிறேன். இதயம் இருக்கிறது, அந்த இதயம் எங்கு இருக்கிறது? அந்த இதயத்தில் யார் இருக்கிறார் என்கிற அடிப்படையான சில வினாக்களோடு தான் இந்த ஆண்டு திருவிழாவை கொண்டாடும்படியாக உங்களை நான் வேண்டுகிறேன். மனிதர்களுக்கு மட்டும் இதயம் இருந்ததாக அல்ல, இந்த படைப்பு அனைத்தையும் படைத்து
பராமரித்து காத்து வழி நடத்துகிற அந்த கடவுளுக்கும் இதயம் உண்டு, இறைவனுக்கும் இதயம் உண்டு. அந்த இதயம் இரக்கத்தால் துடிக்கிறது என்பதைத்தான் நாம் அந்த இதயத்தினுடைய அன்பை, அந்த இதயத்தினுடைய கருணையை, அந்த இதயத்தினுடைய காருண்யத்தை, கனிவை நாம் கொண்டாடி தீர்க்கிறோம் ஒவ்வொரு ஆண்டும். அந்த இறைவனது இதயத்துக்கு ஏற்ற ஒரு இதயம் இந்த உலகிலே மனிதராய் உங்களையும் என்னையும் போல பிறந்த ஒருவரிடம் இருந்திருக்குமேயானால் அது அன்னை மரியாவிடம் மட்டும்தான் இருந்தது என்பதை நாம் மார்தட்டி பெருமையாக சொல்லிக் கொள்ளலாம். பிரைஸ் தி லார்ட், பிரைஸ் தி லார்ட். இறைவனது இதயத்திற்கு ஒத்த இதயமாய், இறைவனது இதயத்திற்கு ஏற்புடைய இதயமாய், கடவுளது இதயத்துக்கு மிகவும் நெருக்கமான இதயமாய் கன்னி மரியாவின் இதயம் இந்த உலகிலே இருந்தது என்று நம்மால் பெருமையாக சொல்லிக் கொள்ள முடியும். அருமையானவர்களே, அந்த அன்னையின் பிள்ளைகள் நாம் என்று சொல்லுகிறோமே, தாயை போல பிள்ளை, நூலை போல சேலை. என் அம்மா, என் தாயே, மரியே, மாதாவே என்று எத்தனை கூப்பாடு போடுகிறோம், எத்தனை முறை ஜெபமாலை உருட்டுகிறோம். அந்த அன்னையை போல நம்முடைய நெஞ்சும், நம்முடைய உள்ளமும், நம்முடைய மனமும், நம்முடைய இதயமும் இறைவனுக்கு ஏற்புடையதாய் இருக்க வேண்டும். மரியாவின் மாசற்ற இதயத்தை போல மண்ணுலகில் இருக்கிற எல்லா மனிதர்களின் நெஞ்சும் மாசற்ற நெஞ்சாய் இருக்குமையானால் எல்லோருக்கும் மீட்பு வசப்படும், சாத்தியப்படும். அந்த அன்னையின் பிள்ளைகளாய் இங்கு கூடி வந்திருக்கிற நமக்கு இந்த ஆண்டு நாம் நம்முடைய வாழ்க்கையிலே கைக்கொள்ள வேண்டிய தீர்மானம், நிலைப்பாடு, உறுதிமொழி என்ன? என் இதயத்தில் இயேசுவை மட்டும்தான் தாங்குவேன். அப்படி என் இதயத்தில் இயேசுவை மட்டும் நான் தாங்குகிற போது என் வாழ்வில் இன்பத்திற்கு பஞ்சமில்லை, என் வாழ்வில் இன்பத்திற்கு குறையில்லை. இந்த உலகத்தின் பார்வைகளே என்னுடைய வாழ்வு தோற்று போன ஒரு வாழ்வாக தெரியலாம். ஆனால் உண்மையை நாம் உரக்க சொல்ல முடியும். கன்னிமரியாவினுடைய வாழ்வு அதை நமக்கு அழகான பாடமாய் கொடுக்கிறது. அந்த அன்னை மரியாவினுடைய உள்ளத்திலே, அந்த அன்னை மரியாவினுடைய நெஞ்சத்திலே, அந்த அன்னை மரியாவினுடைய இதயத்திலே எல்லா காலமும் நிறைந்து இருந்த ஒரே ஒருவர் உண்டென்றால் அது இயேசு மட்டும்தான். அகுஸ்தினார் மிகவும் அழகாக சொல்லுகிறார். இயேசுவினுடைய அந்த மானுட ஏற்பை குறித்து சொல்லுகிற போது, அதை மரியாவோடு பொருத்தி சொல்லுகிற போது அகுஸ்தினார் இவ்வாறு சொல்லுகிறார். கன்னி மரியா தன்னுடைய உதரத்தில் இயேசுவை தாங்க முன்னதாக தன்னுடைய உள்ளத்தில் இயேசுவை தாங்கினார் என்று சொல்லுகிறார். பிரைஸ் தி லார்ட், பிரைஸ் தி லார்ட். கன்னி மரியா தன் உதரத்தில் இயேசுவை தாங்க முன்னதாக உள்ளத்தில் இயேசுவை தாங்கினார். இன்று நம்முடைய உள்ளங்களும் அந்த இயேசுவை தாங்கக்கூடிய ஒன்றாக மாற வேண்டும், உருப்பெற வேண்டும் என்பதை அந்த அன்னை மரியா உரக்க சொல்லுகிறார். என்னால் முடிந்தது என்றால் உங்களாலும் முடியும் என்று அவர் உரக்க சொல்லுகிறார். அந்த அன்னையினுடைய இதயத்தை, அந்த அன்னையினுடைய நெஞ்சத்தை மாசற்ற நெஞ்சம் என்று கொண்டாடுகிறோம், மாசற்ற இதயம் என்று கொண்டாடுகிறோம். இந்த நாளிலும் கூட அந்த அன்னையினுடைய இதயத்தின் பண்பாய் லூக்கா நற்செய்தி பிரிவு 2 அருள்வாக்கு 19 நமது மறையுரையினுடைய மையக்கருவாக எடுத்திருக்கிறோம். மரியா இந்நிகழ்ச்சிகளை எல்லாம் தம் உள்ளத்தில் நிறுத்தி சிந்தித்துக் கொண்டிருந்தார். நான் மறையுரை வைத்துக் கொண்டிருக்கிற இந்த வேளையிலே உங்களுடைய மனங்களிலே நீங்கள் எதை எண்ணிக்கொண்டிருக்கிறீர்கள் தெரியவில்லை. நான் உங்களிடம் பேசிக் கொண்டிருக்கிற இந்த வேளையிலே நான் எதை எண்ணிக்கொண்டிருக்கிறேன் உங்களுக்கு தெரியாது. ஆனால் வாழ்க்கையின் எல்லா நிலைகளிலும் அன்னை மரியா தன் வாழ்வில் இந்நிகழ்ச்சிகளை எல்லாம் தன் உள்ளத்திலிருந்து சிந்தித்துக் கொண்டிருந்தார் என்கிற அந்த வாக்கு சொல்லுகிறதே. எந்த நிகழ்ச்சிகளை, அந்த நிகழ்ச்சிகளினுடைய சாரம் என்ன,
அந்த நிகழ்ச்சிகள் குறித்து காட்டக்கூடிய உண்மை என்ன என்று யோசித்து பார்க்கிற போது பழைய ஏற்பாட்டிலிருந்து நாம் இதை பார்க்க கற்றுக்கொள்ள வேண்டும். கடவுள் எப்போதுமே தான் விரும்புகிற மனிதர்களுக்கு, தன்னை விரும்புகிற மனிதர்களுக்கு, தன் அன்புக்குரிய மனிதர்களுக்கு அவர் ஆயிரம் நன்மைகளை அளவு கடந்து செய்து கொண்டிருக்கிறார் என்பதை மீட்பின் வரலாற்றில் தெளிவாக பார்க்கிறோம். அந்த கடவுள் மனிதருக்கு, மானுட குலத்திற்கு செய்கிற நன்மைகளை, அருள் வரங்களை, நன்மையான ஈவுகளை இந்த மானுடம் பல நேரங்களில் மறந்து போகிறது என்பதையும் நாம் அறிந்திருக்கிறோம். அப்படிப்பட்ட சூழலிலே இறைவாக்கு நம்மிடமிருந்து எதிர்பார்ப்பது என்ன? திருப்பாடல் 103 அருள்வாக்கு 2 சொல்லுகிறது, என் உயிரே ஆண்டவரை போற்றிடு, அவருடைய கனிவான செயல்கள் அனைத்தையும் மறவாதே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவருடைய கனிவான செயல்கள் அனைத்தையும் மறவாதே. ஒன்ன உற்று, ரெண்ட உற்று, உனக்கு பிடிக்கலையா அதை விட்டு, உனக்கு மறந்து போயிடுச்சா பரவாயில்ல விட்டு, அப்படியெல்லாம் இல்லை என் அன்பானவர்கள். அவர் செய்து கொண்டிருக்கிற எல்லா கருணையும் காருண்யமும் பொருந்திய அந்த செயல்களை ஒருபோதும் நாம் மறந்துவிடக்கூடாது. உள்ளத்திலே அதை அப்படியே இருத்தி வைத்துக் கொள்ள வேண்டும், நிறுத்தி வைத்துக் கொள்ள வேண்டும், அதை பொருத்தி வைத்துக் கொள்ள வேண்டும். ஆனால் இதை மீட்பின் வரலாற்றில் எல்லோரும் செய்தார்களா? கடவுள் அடிமை நிலையில் இருந்த அந்த இஸ்ரேல் மக்களை அழைக்கிற போது, அவர்களை உரிமையான வாழ்வுக்கு கூட்டி சேர்க்கிற போது மோசேயின் வழியாக அவர்களுக்கு ஒரு காரியத்தை சொல்லுகிறார். விடுதலை பயண புத்தகம் பிரிவு 13 அருள்வாக்கு 3 சொல்லுகிறது, மோசே மக்களை நோக்கி பின்வருமாறு கூறினார், அடிமைத்தன வீடாகிய எகிப்திலிருந்து நீங்கள் வெளியேறி சென்ற இந்நாளை நினைவு கூறுங்கள். இந்நாளில்தான் ஆண்டவர் தம் கைவன்மையால் உங்களை இங்கிருந்து வெளியேற வைத்தார். பிரைஸ் தி லார்ட், பிரைஸ் தி லார்ட். ஏறக்குறைய 400 ஆண்டுகளாய் அடிமைப்பட்டு கிடந்த அந்த இஸ்ரேல் சமூகத்தை கடவுள் தமது கனிவன்மையால் எகிப்திலிருந்து மீட்டெடுத்து அவர்களை கானானில் கூட்டி சேர்க்க போகிறாரே, இந்த நாளை நீங்கள் மறக்க கூடாது. நீங்கள், உங்கள் பிள்ளைகள், பிள்ளைகளின் பிள்ளைகள் எல்லோரும் இந்த நாளை நினைவு கூர்ந்து கொண்டாட கடமைப்பட்டிருக்கிறீர்கள் என்று கடவுள் அவர்களுக்கு அழைப்பு கொடுத்தார். அந்த அழைப்பை ஏற்று அவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் பாஸ்கா என்கிற அந்த புனிதமான விழாவை, அந்த மகிமையான விழாவை கொண்டாடி மகிழ்ந்திருந்தார்கள். அவர்களது வாழ்வில் மட்டுமல்ல, அவர்களது முன்னோர்களின் வாழ்வில், அவர்களது மூதாதையரின் வாழ்வில் கடவுள் காட்டிய அந்த மாபெரும் இரக்கம் நிறைந்த செயலை அவர்கள் வாழும் காலம் முழுவதும் கொண்டாடி தீர்த்தார்கள். ஆனால் இன்று நீங்களோ நானோ நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் அன்றாடம் செய்கிற அந்த கருணையும் காருண்யமும் இரக்கமும் அருளும் நிறைந்த இரக்க செயல்பாடுகளை, மீட்புக்கான செயல்பாடுகளை சிந்தித்து பார்ப்பது உண்டா? உள்ளத்தில் பொருத்தி வைத்ததுதான் உண்டா? இந்த பின்னணியில் வளர்ந்த அந்த யூத பெண் மரியா ஒருபோதும் தன்னுடைய உள்ளத்திலிருந்து கடவுள் தனக்கு செய்த அந்த கருணை மிகு செயல்பாடுகளை, கனிவான செயல்களை ஒருபோதும் மறந்தது இல்லை. இந்த உலகத்தின் பார்வையிலே அது அச்சுறுத்தலாக இருந்திருக்கும். நிச்சயமாக கன்னியாய் இருந்து கடவுளின் மகனை சுமப்பது என்பது, பெற்றெடுப்பது என்பது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. அதையும் ஆண்டவருக்காய் ஆம் சொல்லி அன்னை மரியா ஏற்றுக்கொண்டார். எல்லா பொழுதும் தன்னுடைய இதயத்திலே இறைவனுக்கு மட்டும்தான் இடம் என்பதிலே மிகவும் நிலையாய் இருந்தவர் அன்னை மரியா. அப்படிப்பட்ட அன்னை மரியாவை பிரதிபலிப்பதுதான் நம்முடைய வாழ்வினுடைய இலக்காக இருக்க வேண்டும் என்பதை இந்த நாளிலே அந்த அன்னை அவரது பிள்ளைகளாகிய உங்களுக்கும் எனக்கும் அன்பொழுக அழைப்பாய் கொடுத்து போகிறார். இந்த நிகழ்ச்சிகளைத்தான் அன்னை மரியா தன்னுடைய உள்ளத்திலே இருத்தி சிந்தித்து வந்தார். தொடர்ந்து அதே பிரிவிலே இன்னொரு இடத்திலும் நாம் பார்க்கிறோம்.
லூக்கா நற்செய்தி பிரிவு 2 அருள்வாக்கு 51 பார்க்கிறோம். காணாமற் போன இயேசுவை மீண்டுமாக எருசலேம் ஆலயத்திலே கண்டு மகிழ்ந்த அன்னை மரியா அந்த நிகழ்வினுடைய இறுதியிலே லூக்கா நற்செய்தியாளர் இவ்வாறு பதிவு செய்கிறார். அவருடைய தாய் இந்நிகழ்ச்சிகளை எல்லாம் தமது உள்ளத்தில் பதித்து வைத்திருந்தார். கடவுள் தன்னுடைய வாழ்க்கையில் செய்கிற செயல்பாடுகள், கடவுளது மீட்பு திட்டத்திற்காக தான் கொடுக்க வேண்டிய அந்த பங்களிப்பு, ஒத்துழைப்பு எதையும் அன்னை மரியா ஒருபோதும் மறந்ததே இல்லை, மறுத்ததே இல்லை. அதை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டிய கடமை, கட்டாயம், பொறுப்பு நமக்கு அதிகமாகவே இருக்கிறது. காரணம், நாம் எல்லோரும் அந்த அன்னையின் பிள்ளைகள். அருமையானவர்களே, உங்களது வீடுகளிலே சமையல் அறையில் 2 பொருட்கள் இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். முதல் பொருள் மாவு சலிக்கிற சல்லடை இருக்குதா? இல்லைன்னா வாங்கி கொடுத்துட்டு போங்க ஃபாதர்னு சொல்லாதீங்க. மாவு சலிக்கிற சல்லடை பார்த்துருக்கீங்க பாப்பா? பார்த்துருக்கீங்களா? சல்லடை எப்படி இருக்கும்? சல்லடை மாதிரி இருக்கும். மாவு சலிக்கிற சல்லடை. சரி, அடுத்து 2வது முறம் பார்த்துருக்கீங்களா? இப்போல்லாம் வீட்டில் இருக்குதா? சரி, இருந்தால் சந்தோஷம். இல்லைன்னா கூகுளில் போய் முறம் அப்படின்னு சர்ச் பண்ணி பாருங்கள். பெரியவர்களுக்கெல்லாம் தெரியும், சல்லடையும் தெரியும், முறமும் தெரியும். சரி, இந்த சல்லடை, முறம் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு அழகான அர்த்தம் நிறைந்த படிப்பினையை இந்த நாளிலே கொடுப்பதாகவே நான் உணர்கிறேன். இரண்டுமே தூய்மைப்படுத்தக்கூடிய பணியை செய்கின்றன, பிரித்தெடுக்கக்கூடிய பணியை செய்கின்றன, சுத்திகரிக்கக்கூடிய பணியை செய்கின்றன என்றெல்லாம் சொன்னாலும் கூட அந்த இரண்டினுடைய செயல்படக்கூடிய விதம் வித்தியாசப்பட்டதாய், மாறுபட்டதாய், முரண்பட்டதாய் இருப்பதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டி உள்ளது. முறம் என்ன செய்யும்? முறத்திலே அரிசியை எடுத்து வைத்து நீங்கள் புடைக்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். முறம் தன்னகத்தே தேவையானதை, நல்லதை தக்க வைத்துக் கொள்ளும். அல்லதை, தேவையில்லாததை, தீயதை, கசடை, கழிவை அது தன்னிடமிருந்து என்ன பண்ணும்? அகற்றிவிடும், நீக்கிவிடும். அதை அதனுடைய நுனி பகுதிக்கு கொண்டு வருகிறது. நாம் அதை முறத்திலிருந்து அப்புறப்படுத்தி விடுகிறோம். அல்லதை நீக்கக்கூடிய, நல்லதை தன்வசம் வைத்துக் கொள்ளக்கூடிய, தேவையானதை தன் பக்கம் வைத்துக் கொள்ளக்கூடிய, தேவையில்லாததை தன்னிடமிருந்து தூக்கி தூர வீசக்கூடிய அந்த ஒரு செயல்பாட்டை முறம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. ஆனால் சல்லடையையும் அப்படித்தான் பயன்படுத்துகிறோம். ஒரு பொருளிலிருந்து கழிவுகளை பிரிக்க பயன்படுத்துகிறோம். ஆனால் அது எப்படி செயல்படுகிறது? மாவை எடுத்து சலிக்கிற போது நல்லதெல்லாம், தேவையானதெல்லாம் அது தன்னிடம் தக்க வைத்துக் கொள்ளாமல் தன்னிடமிருந்து வெளியேற்றி விடுகிறது. தன்னிடமிருந்து தொலைந்து போக, தன்னிடமிருந்து அகன்று போக, தன்னிடமிருந்து அந்நியப்படுத்த அது முயற்சி செய்கிறது. அல்லவற்றை, கழிவை, கசடை, புழுவை, பூச்சியை அது தன்னிடம் தக்க வைத்துக் கொள்ளுகிறது, தேக்கி வைத்துக் கொள்ளுகிறது என்பதாகவே பார்க்கிறோம். இந்த நாளிலே நாம் நம்முடைய வாழ்விலே முறத்தை போல இருக்க போகிறோமா? சல்லடையை போல இருக்க போகிறோமா? முடிவெடுக்கக்கூடிய அந்த ஒரு காரியத்தை உங்களிடமே விட்டு விடுகிறேன். அன்னை மரியாவினுடைய உள்ளம் மாசற்ற உள்ளமாய் இருந்தது என்றால், அன்னை மரியாவினுடைய நெஞ்சம் மாசற்றதாய் இருந்தது என்றால், அன்னை மரியாவினுடைய இதயம் மாசற்ற இதயமாக இருந்தது என்றால், எதனால் அது சாத்தியப்பட்டது என்கிற அடிப்படை புரிதல் நமக்கு தேவைப்படுகிறது. அந்த இதயத்தில் இருந்ததெல்லாம் இறைவன் மட்டும்தான், இயேசு மட்டும்தான், இறைவன் சம்பந்தப்பட்ட காரியங்கள் மட்டும்தான். இந்த உலகமோ, உலகம் சார்ந்த காரியங்களோ, இந்த உலகம் கொடுக்கக்கூடிய அந்த வெறும் பதரை போன்ற அந்த பொருட்களோ எதுவுமே அன்னை மரியாவினுடைய உள்ளத்திலே ஒரு நாளும் இருந்தது இல்லை, ஒரு நாளும் அவரது இதயத்தை ஆக்கிரமித்தது இல்லை என்பதாகவே நாம் அன்னையினுடைய வாழ்க்கையை பார்க்கிறோம். அன்னை மரியா தன்னுடைய வாழ்க்கையை
ஒரு முரத்தை போல வைத்திருந்தார். அந்த முரம் கற்றுக் கொடுக்கக்கூடிய அந்த பாடம், அந்த முரம் சொல்லக்கூடிய மந்திரம், தேவையில்லாததை தள்ளிவிடு, தேவையானதை தக்க வைத்திடு. ஆன்மீகத்திலே அன்னையினுடைய வாழ்க்கையிலே நாம் அதைத்தான் பார்க்கிறோம். ஆண்டவரை நீ அப்படியே உனக்குள் ஆக்கிரமித்துக்கொள், இறைவனை உன்னுடைய இதயத்திலே சிறைபிடித்துக்கொள், அந்த இறைவனினுடைய இதயத்தை உன்னுடைய இதயத்தோடு கோர்த்துக்கொள், பிறகு உன் இதயம் மாசற்ற இதயமாக மாறும். பிரைஸ் தி லார்ட், பிரைஸ் தி லார்ட். ஆனால் நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது தெரியுமா? அன்னையை போல நாம் மாசற்ற இதயம் கொண்டவர்களாக வாழ, அந்த கடவுளை நம்முடைய உள்ளத்திலே காலம் முழுவதும் சுமந்து தீர்க்க, அந்த கடவுள் செய்து கொண்டிருக்கிற அந்த செயல்களை காலம் முழுவதும் நினைத்து அகமகிழ்ந்திருக்க நாம் தவறி போய் நாம் சல்லடைகளை போல மாறி போனோம். எதெல்லாம் என்னுடைய வாழ்க்கையில் நடக்கவில்லை, எதெல்லாம் எனக்கு தேவையில்லை, எதெல்லாம் என்னுடைய வாழ்வுக்கு ஆக்கப்பூர்வமாக பயன்படாதோ, என்னுடைய மீட்புக்கு ஒருபோதும் உதவாதோ, அப்படிப்பட்ட காரியங்களை எல்லாம் நாம் சேர்த்து வைத்துக் கொள்வதிலே, தக்க வைத்துக் கொள்வதிலே அதீத முனைப்பு காட்டுகிறோம். அப்படி விவிலியத்திலே அன்னை மரியாவுக்கு முரண்பட்ட நிலையிலே ஒரு பெண் வாழ்ந்திருக்கிறார். தொடக்க நூலிலே நாம் படிக்கிறோம், ஏவாள் என்கிற அந்த முதல் பெண்ணை குறித்து வாசிக்கிறோம். அந்த பெண் தன்னுடைய மாசற்ற இதயத்தை மாசுபடிந்ததாக மாற்றிக்கொள்கிறார். பிரைஸ் தி லார்ட், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கடவுள் படைத்த போது ஏவாளினுடைய மனம், ஏவாளினுடைய இதயம், ஏவாளினுடைய உள்ளம் மாசற்றதாயிருந்தது. ஆனால் அவள் அந்த இதயத்திலே கடவுளை குடி வைத்துக் கொள்வதற்கு பதிலாக, இறைவனை தன்னுடைய இதயத்திலே தேக்கி வைத்துக் கொள்வதற்கு பதிலாக, இறைவனை தன்னுடைய இதயத்திலே ஒட்டி வைத்துக் கொள்வதற்கு பதிலாக சாத்தானை, அழகையை, பேயை, பாம்பை நம்பி மோசம் போகிறாள் என்று பார்க்கிறோம். கடவுள் இருக்க வேண்டிய இடத்தை அவள் அந்த கயவனாகிய அழகைக்கு கொடுத்து விடுகிறாள். தொடக்க நூல் புத்தகம் பிரிவு 3 அருள்வாக்கு 4 நாம் வாசிக்கிறோம். பாம்பு பெண்ணிடம் சொல்லுகிறது, நீங்கள் சாகவே மாட்டீர்கள், ஏனெனில் நீங்கள் அதிலிருந்து உண்ணும் நாளில் உங்கள் கண்கள் திறக்கப்படும், நீங்கள் கடவுளை போல் நன்மை தீமையை அறிவீர்கள் என்பது கடவுளுக்கு தெரியும் என்று பாம்பு பசப்பு வார்த்தைகளை சொல்லி ஏவாளின் நெஞ்சிலே குடியேறி விடுகிறது. பாம்பு குடியேறுகிறது, அழகை குடியேறுகிறது, பாவம் குடியேறுகிறது, தீமை குடியேறுகிறது. அன்று ஏவாள் சல்லடையை போல செயல்பட்டதால் தன்னுடைய வாழ்வுக்கு தேவையான அந்த கடவுளை தன்னிடமிருந்து தொலைத்துவிட்டு, தன்னுடைய வாழ்வுக்கு மிகவும் அவசியமான, தன்னுடைய வாழ்வுக்கு மிகவும் தேவையான அந்த இறைவனை தன்னுடைய வாழ்க்கையிலிருந்து அந்நியப்படுத்திவிட்டு, அகற்றிவிட்டு, அவள் சாத்தானை, அழகையை, தீமையை, பாவத்தை தேக்கி வைத்துக் கொண்டாள் என்று பார்க்கிறோம். இன்றும் கூட நம்முடைய வாழ்க்கையிலே யாரை சுமக்கப் போகிறோம்? ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையிலே இந்த உலகம் சார்ந்த காரியங்கள் அவற்றை சுமப்போமே என்றால், இந்த உலகத்தின் பார்வையிலே நாம் நினைத்துக் கொள்ளலாம், நமது வாழ்வு வளமையாயிருக்கிறது, செழுமையாயிருக்கிறது, சீரோடும் சிறப்போடும் இருக்கிறது என்று நம்பலாம். ஆனால் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள் என் அன்பானவர்களே, அன்னை மரியாவினுடைய வாழ்க்கையை அலசி பார்க்கிற போது, ஆய்வுக்கு உட்படுத்துகிற போது, அன்னையினுடைய வாழ்வு இந்த உலக பார்வையிலே தோற்று போன வாழ்வு. அன்னையினுடைய வாழ்வு இந்த உலக பார்வையிலே வறுமையின் பிடியில் இருந்த வாழ்வு. அன்னையின் வாழ்வு இந்த உலகத்தின் பார்வையிலே மகிழ்ச்சி குன்றி போன வாழ்வு. கணவனை தொலைத்து பெற்ற மகனை இழந்து அவள் அல்லல்பட்டது, அல்லோலப்பட்டது நாம் அனைவரும் அறிந்த ஒன்று. ஆனால் ஒருபோதும் அதற்காக வருத்தப்பட்டவள் இல்லை அன்னை மரியா. நீங்களும் நானும் மீட்பு பெற வேண்டும் என்பதற்காக எல்லா பொழுதும் இறைவனை தன்னுடைய இதயத்திலே பொறித்து வைத்துக் கொண்டவள் அன்னை மரியா. சீடர்கள் அப்படி இருந்தார்களா தெரியாது, இயேசுவை சந்தித்த மனிதர்கள் அப்படி இருந்தார்களா தெரியாது. ஆனால் இயேசுவோடு நெருங்கிய தொடர்பில் இருந்த அன்னை மரியா தான் வாழும் காலம் முழுவதும் இயேசுவை மட்டுமே, இறைவனை மட்டுமே தன்னுடைய இதயத்திலே தூக்கி சுமந்திருக்கிறார் என்று பார்க்கிறோம்.
இயேசு ஒரு முறை பெத்தானியாவுக்கு போகிறார். பெத்தானியாவுக்கு போகிற அந்த இயேசு லாசரின் வீட்டிலே லாசரின் சகோதரிகள் இருவரை சந்திக்கிறார். அவர்களுடைய பெயர் என்ன? அந்தோனியம்மாள், ஆரோக்கியம்மாள். மார்த்தா, மரியாள். மார்த்தா என்ன செய்து கொண்டிருந்தார்? பரபரப்பாய் இருந்தார். இயேசுவுக்கு பிடிக்கும் என்று நினைத்தார். இயேசுவைத்தான் உபசரிக்கிறோம் என்று நினைத்தார். ஆனால் அதுவரை பிரச்சனை இல்லை. எப்போது தான் செய்வது உயர்ந்தது, தான் செய்வது நல்லது என்று அவள் நினைத்து மரியாவை மட்டம் தட்டுவதற்காக இயேசுவிடம் புகார் கடிதத்தை கொண்டு வந்து கொடுக்கிறாரோ, அப்போது இயேசு சொல்லுகிறார், தேவையானது ஒன்றே, தேவையானது ஒன்றே. உள்ளத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் என் அன்பானவர்களே, தேவையானது ஒன்றுதான். இயேசு மட்டும்தான், இறைவன் மட்டும்தான். வேறு எல்லாம் குப்பை. பவுலடியார் சொல்லுகிறாரே, அந்த இயேசுவை கிறிஸ்துவை ஆதாயமாக்கி கொள்ளும் பொருட்டு நான் அனைத்தையும் குப்பை என கருதுகிறேன் என்று சொன்னாரே, அதை போல ஒவ்வொரு கிறிஸ்தவனும் கிறிஸ்துவினுடைய பாதையில் நடக்க ஆசைப்படுகிற ஒவ்வொருவரும், அன்னை மரியாவினுடைய பிள்ளைகள் என்று பெருமைப்பட்டுக் கொள்ளுகிற ஒவ்வொருவரும் அதையே செய்வதற்கு கடமைப்பட்டு இருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையானது இயேசு மட்டும்தான். நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையானது இறைவன் மட்டும்தான். அந்த இறைவன் நம்முடைய வாழ்க்கையில் செய்து கொண்டிருக்கிற எல்லா அருள்வரமான காரியங்கள் மட்டும்தான். நம்முடைய இதயத்தை ஆக்கிரமிக்க வேண்டியவை அவை மட்டும்தான் என்பதை இந்த நாளிலே உள்ளூர உணர்ந்தவர்களாய், அந்த அன்னையின் பிள்ளைகளாய் நாம் தீர்மானிப்போம். கடவுளே, இனி என் வாழ்வில் உமக்கே முதலிடம், முக்கியமானவற்றிற்கு முதலிடம் கொடுக்க வேண்டும் என்கிற அந்த மூல மந்திரத்தை இந்த நாளிலே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு விருந்துக்கு போகிறீர்கள். விருந்துக்கு போகிற உங்களுக்கு தலைவாழை இலை விரித்து பல பதார்த்தங்கள் பரிமாறப்படுகின்றன. அந்த இலையிலே நிறைய வைக்கிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம். ஒரு ஓரத்திலே கொஞ்சம் ஊறுகாயையும் வைக்கிறார்கள். அப்படித்தானே வைப்பார்கள். இலையினுடைய ஓரத்திலே கொஞ்சம் ஊறுகாயை வைப்பார்கள். நீங்கள் சாப்பிட போகிறீர்கள். ஒருவேளை நாளை உங்களது வீடுகளிலே திருவிழா விருந்து போடுகிற போது, அல்லது நீங்கள் யார் வீட்டுக்காவது விருந்துக்கு போகிற போது, நடுவில் மையத்தில் ஊறுகாயை மிகவும் அதிகமாக அள்ளி வைத்துவிட்டு ஓரத்தில் போனால் போகட்டும் என்று கொஞ்சம் சோறை வைப்பீர்களா? வைப்பீர்களா? அல்லது அப்படி கேட்டு வாங்கி சாப்பிடுவீர்களா? எனக்கு ஊறுகாய் ரொம்ப பிடிக்கும். பூண்டு ஊறுகாயா, மாங்காய் ஊறுகாயா, விரும்பி சாப்பிடுவேன், எனவே மையத்தில் வையுங்கள், நிறைய வையுங்கள், அள்ளி வையுங்கள் என்று இலையினுடைய நடுப்பகுதியிலே நிறைய வாங்கி வைத்துக் கொள்வீர்களா? ஊறுகாய் மிகவும் ருசியாக இருந்தாலும் ஊறுகாய்க்கான இடம் ஓரத்தில் தான். ஊறுகாய்க்கான அளவு என்னமோ கொஞ்சம் தான். சோறு நன்றாக இல்லை என்றாலும் அதுதான் மையம். சோறு நமக்கு பிடிக்கவில்லை என்றாலும் அதுதான் அந்த இலையினுடைய நடுப்பகுதியில் இருக்க வேண்டும். அதைத்தான் நம்முடைய வாழ்க்கையினுடைய விருந்து நமக்கு உணர்த்துகிறது. முக்கியமானவற்றிற்கு முதலிடம் கொடுப்பது மட்டும்தான் நம்முடைய வாழ்க்கையை நாம் வாழ கற்றுக்கொண்ட பக்குவப்பட்ட மனநிலையை நமக்கு உணர்த்தும். அருமையானவர்களே, அன்னை மரியாவினுடைய வாழ்வு அப்படிப்பட்ட ஆன்மீக முதிர்ச்சி பெற்ற பக்குவப்பட்ட ஒரு வாழ்வு தான். தன்னுடைய வாழ்க்கையில் எதை எங்கு வைக்க வேண்டும், எவ்வளவு வைக்க வேண்டும் என்பதெல்லாம் அன்னைக்கு மிகவும் நன்றாக தெரிந்திருந்தது. அந்த அன்னையின் பிள்ளைகள் என்று சொல்லி அவரது பரிந்து பேசுதலிலே நாளும் பல நன்மைகளை பெற்று மகிழ்கிறோமே, இந்த நாளிலே முடிவெடுத்துக் கொள்வோம். என் வாழ்வில் முக்கியம் இறைவன் மட்டும்தான். என்னுடைய வாழ்வின் மையம் இறைவன் மட்டும்தான். அந்த முடிவு இருக்கிற போது நிச்சயம் நம்முடைய வாழ்க்கையிலே இன்பத்திற்கு குறையில்லை, நம்முடைய வாழ்க்கையிலே வளமைக்கு பஞ்சமில்லை. ஆக அருமையானவர்களே, அந்த அன்னையினுடைய பரிந்து பேசுதலிலே, அந்த அன்னையினுடைய பராமரிப்பிலே, அந்த அன்னையினுடைய அருட்காவலிலே, அரவணைப்பிலே நம்மை, நம் குடும்பங்களை இந்த நாளிலே பூரணமாய் ஒப்புக் கொடுப்போம். நம்முடைய இதயமும் அந்த அன்னையினுடைய இதயத்தை போல மாசற்றதாய் இருக்க வேண்டும் என இந்த நாளிலே தீர்மானிப்போம். அதற்காய் அந்த அன்னையிடமே பரிந்து பேசுவோம். இதயத்தில் இயேசுவை தாங்குவோம், இன்பத்தை வாழ்வில் தாங்குவோம். ஆமென். அனைவரும் எழுந்து நிற்போம். கடவுள் நமது வானக தந்தை
நாம் நினைப்பதற்கும் எதிர்பார்ப்பதற்கும் மேலாக நம்முடைய வாழ்க்கையை நன்மைகளால் நிரப்புகிறவர். பிள்ளைகளுக்குரிய வாஞ்சையோடு உரிமையோடு நம்முடைய உள்ளத்தில் இருக்கிற எண்ணங்களை, எதிர்பார்ப்புகளை, ஏக்க பெருமூச்சுக்களை மன்றாட்டுக்களாக எடுத்து வைத்து ஜெபிப்போம். அன்பே உருவான இறைவா, எம் திருச்சபையை வழிநடத்தி வரும் திருத்தந்தை, கருதினாள்கள், ஆயர்கள், அருட்பணியாளர்கள் அனைவரையும் நீர் நிறைவாக ஆசீர்வதித்து தம்மிடம் ஒப்படைக்கப்பட்ட இறைமக்கள் ஒவ்வொருவரையும் ஞானத்தோடும் விவேகத்தோடும் தூய ஆவியானவரின் வழிகாட்டுதலின்படி வழி நடத்திடவும், இயேசுவின் உயிருள்ள வார்த்தையின்படி தாங்கள் வாழ்வதோடு இறைமக்களை வழிநடத்தவும் வரமருள வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். ஞானத்தின் உறைவிடமே இறைவா, எம் பங்கில் படிக்கின்ற ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்து அறிவிலும் ஞானத்திலும் நல்லொழுக்கத்திலும் சிறந்து விளங்கவும், படிப்பில் ஆர்வத்தையும் நல்ல நிலைவாற்றலையும் கொடுத்து அனைவரும் நன்கு படிக்கவும், அதன் மூலம் அவர்களது வாழ்வு உயரவும் வரமருள வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். அமைதியின் தெய்வமே இறைவா, என் அமைதியையே உங்களுக்கு தருகிறேன் என்று சொன்னவரே, இதோ ரஷ்யாவிற்கும் உக்ரைனுக்கும் இடையே நடைபெற்று வரும் போர் முடிவுக்கு வரவும், அங்கு வாழும் மக்கள் போர் பதட்டம் நீங்கி மகிழ்ச்சியோடும் மன அமைதியோடும் வாழ வரம் அருள வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். தடைகளை நீக்கும் தயாபரரே எம் இறைவா, தனக்கு ஒரு வாழ்க்கை துணை கிடைக்கவில்லையே என்று ஏங்கி தவிப்போர்க்கு நல்ல வாழ்க்கை துணை கிடைக்கவும், திருமணமாகி பல ஆண்டுகளாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் கண்ணீரோடும் கலக்கத்தோடும் இருப்போருக்கு நீர்தாமே உற்ற துணையாயிருந்து, நான் உன்னை ஆசிர்வதிக்கவே ஆசிர்வதித்து பெருகவே பெருக பண்ணுவேன் என்ற உமது உயிருள்ள வார்த்தையின்படி வழிமரபுகளை தந்து ஆசிர்வதிக்க வேண்டுமாய் இறைவா உம்மை மன்றாடுகின்றோம். ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். உறவாடும் தெய்வமே இறைவா, இவ்வுலகில் வாழும் ஏழை எளிய மக்கள், அனாதைகள், கைவிடப்பட்டோர், ஒடுக்கப்பட்டோர், விதவைகள் அனைவரையும் நீர்தாமே ஆசிர்வதித்து தாயைப் போல அவர்களை தேற்றி தகப்பனைப் போல அவர்களை சுமந்து காத்து வழிநடத்திட இறைவா உம்மை மன்றாடுகிறோம். அன்பின் பரலோக பிதாவே, எம் திருஹிருதய ஆண்டவர் ஆலய பங்கை வழிநடத்தும் எம் பங்கு தந்தையர்களை ஆசிர்வதியும். எம் பங்கு தந்தையர்கள் பங்கின் வளர்ச்சிக்காக எடுக்கும் அனைத்து ஆன்மீக காரியங்களிலும் உமது ஆசியை பொழியவும், எம் பங்கில் செயல்படும் அன்பியங்கள் வழியாக இறை மக்கள் அன்புறவில் நாளும் வளரவும் வரமருள வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். நமது தனிப்பட்ட தேவைகளுக்காக அமைதிகள் நம்பிக்கையோடு வேண்டுவோம். எங்கள் அடைக்கலமும் ஆற்றலுமான இறைவா, உமது பேரிரக்கத்தில் நாங்கள் நம்பிக்கை கொண்டு எங்களது இதய ஆவல்களை உம்மிடம் எடுத்து வைத்துள்ளோம். உமது திருவுளத்துக்கு ஏற்ப இவற்றை நாங்கள் எங்கள் வாழ்வில் பெற்று பயன்பெற செய்துள்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆனந்த காலமிது, பற்பல நேரமிது,
ஆனந்த கானமிது. என் நண்பன் இயேசுவுக்கே நான் காணிக்கையாகும் நேரமிது, அர்ப்பண நேரமிது, ஆனந்த கானமிது. என்னை மீட்க அணுவானாய், என்னை மீட்க புவி வந்தாய், தந்தாய் உன் என் உயிரை தந்தாய். அர்ப்பண நேரமிது, ஆனந்த கானமிது, அர்ப்பண நேரமிது, ஆனந்த கானமிது. சகோதர சகோதரிகளே, என்னுடையதும் உங்களுடையதுமான இப்பலி ஏழாம் வல்ல தந்தையாகிய இறைவனுக்கு ஏற்றதாகும்படி மன்றாடுங்கள். ஆண்டவர் தமது திருப்பேரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திரு அவை அனைத்து நாட்களுக்காகவும் உமது கையில் நின்று பலியை ஏற்றுக்கொள்வாராக. ஆண்டவரே, எங்கள் காணிக்கைகளை ஏற்று மேற்பலிக்கும் அருளடையாளமாக மாற்றி அருளும். அதன் ஆற்றலாலும் திரு அவையின் அன்னையாம் கன்னிமரியாவின் அன்பாலும் நாங்கள் பற்றி அறிந்து மீட்பு பணியில் இன்னும் மிகுந்த ஆர்வத்துடன் அவரோடு ஒன்றித்து உழைக்க தகுதி பெறுவோமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. இதயங்களை மேலே எழுப்புங்கள். நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம். ஆண்டவரே, தூயவரான தந்தையே, என்றும் உள்ள எல்லாம் வல்ல இறைவா, என்னாலும் எவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவதும் புனித கன்னிமரியாவின் மாசற்ற இதயத்தை கொண்டாடும் எந்நாளில் உம் பெருமைகளை போற்றி புகழ்ந்தேத்துவதும் மெய்யாகவே தகுதியும் நீதியும் ஆகும். எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். அவர் வார்த்தையானவரை களங்கமில்லா தம் இதயத்தில் ஏற்று கன்னியாக இருந்து அவரை கருத்தாங்கி படைத்தவரையே பெற்றெடுத்து திரு அவையின் தொடக்கத்தை பேணி வளர்த்தார். மரியா சிலுவை அடிகள் என்று இறையன்பின் திருவுளத்தை ஏற்று கிறிஸ்துவின் பிறப்பால் விண்ணக வாழ்வுக்கு உரிமை பெற்ற மனிதர் அனைவரையும் தம் சொந்த பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டார். நீர் வாக்களித்த ஆவியாரை திருத்தூதர் எதிர்பார்த்திருந்த போது அவர் சீடர்களின் வேண்டல்களோடு தம் வேண்டலையும் இணைத்து மன்றாடும் திரு அவைக்கு எடுத்துக்காட்டாக விளங்கினார். அவர் விண்ணக மாட்சிக்கு உயர்த்த பெற்றபின் ஆண்டவரின் நாள் மாட்சியுடன் வரும் அளவும் பயணமாகும் திரு அவையோடு தாயன்பால் உடனிருந்து தாயகம் செல்லும் வழியில் அதனை கனிவோடு காத்து வருகின்றார். ஆகவே புனிதர் வானதூதர் அனைவரோடும் சேர்ந்து நாங்களும் உம்மை புகழ்ந்து முடிவின்றி ஆர்ப்பரித்து பாடுவதாவது: தூயவர் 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 வான்படைகளின் கடவுள் ஆண்டவர், விண்ணுலகிலும்
கலிலே ஓசன்னா. ஆண்டவரே, நீர் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்துக்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்த உம்மை வேண்டுகின்றோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்து கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவனமே இரவு விருந்தை அருந்தியபின் கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்கு உரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சொந்தப்படும். இதை என் நினைவாக செய்யுங்கள். நம்பிக்கையின் மறைபொருள். நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோ, உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோ. ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பினையும் நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தையும் மீட்பளிக்கும் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் திருமுன்னின்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்கள் என எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டுமென உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவியிருக்கும் உமது திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை பிரான்சிஸ், எங்கள் ஆயர் தேவதாஸ் அம்ப்ரோஸ், எல்லா திருநிலையினர் ஆகிய அனைவரோடும் உமது திரு அவை அன்பில் நிறைவு பெறச் செய்தருளும். மேலும் உயிர்த்தெழும் எதிர்நோக்குடன் துயில் கொள்ளும் எங்கள் சகோதர சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரையும் இரக்கத்துடன் நினைவு கூர்ந்து உமது திருமுக ஒளியினுள் ஏற்றருளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான புனித மரியா, அவருடைய கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், இவ்வுலகில் உமக்கு உகந்தவராய் இருந்தோர் ஆகிய புனிதர் அனைவருடனும் நாங்கள் நிலை வாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்தும் வரமருள உம்மை மன்றாடுகின்றோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல
இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் ஆட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே. இறைமகன் இயேசு கிறிஸ்து நமக்கு கற்றுத்தந்தவாறு இறையாட்சி மண்ணில் மலர மன்றாடுவோம். உலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் உலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆண்டவரே, தீமை அனைத்திலிருந்தும் எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருள உம்மை மன்றாடுகின்றோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமும் இன்றி நலமாய் இருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கி இருக்கும் பேரின்பத்துக்காகவும் எம் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம். ஆட்சியும் வல்லமையும் ஆட்சியும் என்றென்றும் உமதே. ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டுச் சொல்கின்றேன், என் அமைதியையே உங்களுக்கு அளிக்கின்றேன் என்று உம் திருத்தூதர்களுக்கு மொழிந்தீரே. எங்கள் பாவங்களை பாராமல் உமது திரு அவையின் நம்பிக்கையை கண்ணோக்கி உமது திருவுளத்துக்கு ஏற்ப அதற்கு அமைதியையும் ஒற்றுமையையும் அளித்தருள்வீராக. என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர்
நீரே. ஆண்டவருடைய அமைதி உங்களோடு என்றும் இருப்பதாக. ஒருவருக்கொருவர் அமைதியை பகிர்ந்து மகிழ்வோம். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதியை அளித்தருளும். இதோ இறைவனின் செம்மறி, இதோ உலகின் பாவங்களை போக்குகிறவர். இணையில்லா இந்த இறைமகன் இயேசுவை இதயத்தில் நாளும் சுமக்க, அதன் வழியாய் இன்பத்தை வாழ்வில் சுமக்க நம்மை அழைக்கிறவரும் ஆற்றல் தருகிறவரும் இவரே. செம்மறியின் விருந்துக்கு அழைக்க பெற்றோர் பேறு பெற்றோர். ஆண்டவரே, நீர் என் இல்லத்தில் எழுந்தருளி வர நான் தகுதியற்றவள். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும். என்
உனைத்தான் அன்பு செய்ய ஆவல் நான் கொண்டேன். அதை நீ அறிந்து நாடி வந்து என்னோடு நின்றாயே. என் மனம் உனைத்தான் அன்பு செய்ய ஆவல் நான் கொண்டேன். அதையும் அறிந்து நாடி வந்து என்னோடு நின்றாயே. உன்னையே பேருந்து மகிழ்வேன், உன்னை உடம்பிடுவேன், உன்னை போல் வாழ்ந்திடுவேன். வா வா இறைவா, வா வா இறைவாய் வா, உன்னோடு நானும் இருந்து உன்னில்லம் நானும் வந்து தந்துவேன். நெஞ்சில் எனக்கு ஒரு இடம் தருவாயா? என்னே நீயும் அன்பு செய்வாயா? உன் நெஞ்சில் எனக்கு ஒரு இடம் தருவாயா? என்னே நீயும் அன்பு செய்வாயா? உன்னோடு நானும் இருந்து உன்னில்லம் நானும் வந்து தங்குவேன். கிறிஸ்துவின் ஆன்மாவே என்னை புனிதமாக்கும். கிறிஸ்துவின் திருவுடலே என்னை மீட்டருளும். கிறிஸ்துவின் திருரத்தமே எனக்கு எழுச்சியூட்டும். கிறிஸ்துவின் விழாவின் கண்ணீரே என்னை கழுவிடுமே. கிறிஸ்துவின் பாடுகளே என்னை தேற்றிடுமே. ஓ நல்ல இயேசுவே, எனக்கு செவிசாயும். உம் திரு காயங்கள் என்னை மறைத்தருளும். உம்மிடமிருந்து என்னை பிரிய விடாதேயும். தீய பகைவரிடமிருந்து என்னை காத்தருளும். எனது இறப்பின் வேளையில் என்னை அழைத்தருளும். உம்மிடம் வர எனக்கு கட்டளையிட்டருளும். புனிதர்களோடு எக்காலமும் உம்மை புகழச் செய்யும். ஆமென். இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, திருஹ்ருதய ஆண்டவருக்கு ஒரு விழா அது சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. திருப்பலி முடிந்தவுடன் சான்று பகிர்கின்ற விழா, அதாவது தேர் எடுத்துகிட்டு போகிறதே அவர் யாருன்னு மக்களுக்கு காமிக்கிறது தான் அந்த விழாவினுடைய நோக்கம். பொழுதுபோக்குக்காக எடுத்துகிட்டு போகிறதில்ல. அந்த அக்கம் பக்கத்தில் ஒரு பார்ப்பவர்கள் இதில் யார் போகிறது, என்ன சுரூபம், கிறிஸ்தருடைய கடவுள் என்று மக்கள் தெரிந்து கொள்வதற்காகத்தான் அந்த சப்பர சுற்றுப்பிரகாரம். ஆனால் பல இடங்களில் அது ஒரு மாதிரி நடக்குது. சரி,
இன்றைய திருவிழாவை தலைமையேற்று நடத்திய அருட்தந்தை மரிய சூசை நமக்காக ஜெபித்து சிறந்த ஒரு மறையுரை ஆற்றியிருக்கின்றார். தந்தை அவர்களுக்கு பங்கின் சார்பாக நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அவர் பேரிலேயே இயேசுடைய பெற்றோர் பேரை வச்சிருக்காரு, மரியா சூசை. அதெல்லாம் சூப்பராக அவர் பேசினார், மறையுரை ஆற்றினார். தந்தையருடைய பணி சிறக்க, அல்ல உடல்நலத்தை இறைவன் கொடுக்க, ரொம்ப எங்கே இருக்கிறார், அழகாக இருக்கிறாரு, பரவாயில்ல. கடவுள் நல்ல ஒரு உடல்நலத்தை கொடுத்து அவரை ஆசிர்வதிக்க நாம் அவருக்காக ஜெபிப்போம். மன்றாடுவோமாக. ஆண்டவரே, மீட்புக்கும் வாழ்வுக்கும் பிணையாகிய திருவுணவை உண்டு நாங்கள் உம்மை இறந்து வேண்டுகின்றோம். உமது திரு அவை கன்னித்தாயின் உதவியை பெற்றுக்கொள்வதாக. இவ்வாறு திரு அவை நற்செய்தி பறைசாற்றலால் எல்லா மக்களினங்களுக்கும் கற்பிக்கவும் உலகெல்லாம் ஆவியாரின் பொலிவால் நிரப்பப்படவும் செய்தருளும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியா உங்களுக்கு ஆசி வழங்குவாராக. இறை பராமரிப்பில் நாளும் இன்புற்று வாழ சென்று வாருங்கள். திருப்பலி நிறைவேறிற்று. இறைவனுக்கு நன்றி. விடிய காலத்தின் நட்சத்திரமே, விடியும் என்னும் எங்கள் நம்பிக்கையே. விடிய காலத்தின் நட்சத்திரமே, விடியும் என்னும் எங்கள் நம்பிக்கையே. மரியே வாழிய வாழியவே, எம்மை நீ என்றுமே ஆதரியே. மரியே வாழிய வாழியவே, எம்மை நீ என்றுமே ஆதரியே. விடிய காலத்தின் நட்சத்திரமே, விடியும் என்னும் எங்கள் நம்பிக்கையே. ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு. அவரே விண்ணையும் மண்ணையும் படைத்தவர். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. மன்றாடுவோமாக. ஆண்டவரே, உமது அன்னையின் திருவுருவம் உமது திருவுருவம் தாங்கிய தேரினை நிறைவாக ஆசீர்வதியும். இது பவனியரும் இடமெங்கும் இறை ஆற்றல் செயல்படுவதாக. உமது உண்மையின் ஒளி வீசுவதாக. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். அன்பார்ந்த இறைமக்களே, முதலிலே சிலுவையை ஏந்தி பலிபீட சிறுவர்கள் செல்வார்கள். அவர்களை தொடர்ந்து குழந்தைகளும், அவர்களை தொடர்ந்து பெண்கள் ஒருபுறமும் ஆண்கள் ஒருபுறமும் வரிசையாக செல்வோம்.
ஆலயத்தில் இருந்தபடியே பாடல் குழுவினர் ஜெபமாலை ஜெபிப்பார்கள். ஒவ்வொரு 10 மணிக்கு பிறகும் அன்னைக்கு புகழ் பாடல் பாடப்படும். அப்பொழுது அனைவரும் தேரை நோக்கி அன்னையை புகழ்ந்து பாடலை பாடுவோம். தயவு செய்து இந்த திருத்தேர் பவனிக்கு தங்களுடைய முழு ஒத்துழைப்பை பக்தியோடு தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பலிபீட சிறுவர்கள் முன்பாக செல்கிறார்கள். தயவு செய்து பெண்கள் வரிசையாக செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இறைமக்களே, உங்கள் கவனத்திற்கு இப்பொழுது சப்பரம் இங்கு வைக்கப்படும். முட்டி கொள்ளாமல் அதை வழங்கிவிட்டு செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். தேர்பவனி சிறப்பாக நடைபெற்றது. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஹாப்பி ஃபீஸ்ட் டே. எல்லோருக்கும் திருதயாண்டவரின் திருவிழாக்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம ஒவ்வொருத்தரும் நம்ம சொல்லிக்க வேண்டியதான். நம்ம வீட்டு விழா, நம்ம குடும்ப விழா. ஆகவே இவ்வளவு நேரம் பொறுமை காத்தது போல நம்ம ஆண்டவரை வணங்குகிறவர்கள் வரிசையாக அனைவருக்கும் நன்றி. நாளை சரியாக 5:30 மணிக்கு தினதர்க்கரை திருவிழா தொடங்கும். தேங்க்யூ. குட் நைட்.